போட் இருந்தா கூட போட்ல போயிடலாம். ஆறு தெரியல. இப்போ என் ஸ்னைப்பர் இருந்தா மட்டும் மார்க் நீங்க அடிக்கிற பார்த்தா பாட்டுமே தெரியல. திரும்ப வரேன். என்னடா இது? நமக்கு ஒரு பாட் கிடைக்க மாட்டேங்குது. போட்டு இங்க வருது. எனக்கான பாட்டு. I got supplies. எங்க இருக்கோ? இல்ல ஒண்ணா போய் முடிச்சிடலாமா? பிளேயரா சவுண்ட் பாக்குறது எப்படிதான் இருக்கு? 8x இருக்கு. ஸ்னைப்பர் இருந்தா சொல்லு. 8x இருக்கு. 8x இருக்கு. இது ஸ்னைப்பர் இல்ல இருங்க. 3x இந்த யூடியூப்ல கிடக்கு. அன்றாவது எவனோ வரான். காய் நேரட்ட இருக்கு. எவன்ற பைக்ல ஏதோ நிக்கிறானே. என்ன ஒருத்தர் இருக்கான். ஏய் ப்ரோ யார் இருக்கா? வரலாம். இதோ இருக்கான் ப்ரோ இந்த பாறை பின்னாடி. ஒருத்தன் தானா? சூர்யா ஒருத்தன் தானா? ஏறலாம். கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சூர்யா நீ ஏர். இல்லனா எங்கடா இருக்க? நோ கவருக்கு வா ப்ரோ. அண்ணா தூக்கிர போறோம் ப்ரோ. Mark the location. அழித்து விடுறான். இன்னும் ஒருத்தர் இருக்கானா? முடிஞ்சது. ஒருத்தர் கை வை ப்ரோ. சூர்யா அவர் கை வை. அந்த பாறையாண்ட இருக்கான். அதாவது தவந்து போறான் பாரு. மார்க் பண்றா. எனக்கு தெரியலடா. செத்துட்டான் ப்ரோ. காலியா? செத்துட்டான். அவ்வளவுதானா? முடிஞ்சு கை வைங்க. அவரு நாக்கு இல்ல, கில்லு தான் வந்தது. ஆமா நீங்க ஜோன் முடியும். ஸ்னைப்பர் எவனா வச்சிருக்கானா? ஃபிளார் வச்சிருக்கான். போமாலி எம்கே வச்சிருக்கானுங்க. எம்கே வேண்டாம். எப்படா கரெக்டா சொன்னேன் 2 எனக்கு ஒண்ணுமே தெரியலடா. ஒரு மாதிரி அன்பாது உங்களுக்கு தெரியலையா? இல்ல அதேமே கரெக்டா வராங்க. இன்னொருத்தன் எங்கனா போட்ட சூர்யா? இது விடு. கெட்டு விட்டுற. இங்க போட்டுருங்க. இவனும் எம்கே தான் வச்சிருக்கேன். எத்தனை பொட்டி இருக்கு? 1 2 இருக்கா? யூஎம்பில தான் 2 நாக்கு வச்சேன். ஃபிளார் இருக்கா? ஓய்யோ ஏன் இப்படி பண்ற நீ? இந்த பக்கம் வா.
போட்டு விழக்கூடாது. ஜோனு போலாமா? அடுத்து லாஸ்ட் ஜோன் இது. இன்னும் 25 காயின் இருக்கு. யாருக்கும் எதுவும் வேணும்னா வாங்கிக்கோங்க. எனக்கு என்ன ஸ்கோப் இருக்கு? 3 இருக்கு. Watch out! டேய் நீ அந்த பக்கம் ஏறுறியா? நாங்க பின்னாடி சைடு ஏறுறோம். நான் நேடு போறேன். இரு அப்புறம் இங்க எதுவும் பண்ணாதீங்க. அவங்க வரட்டும். அவனை போறான். ஒரு நாக்குங்க. இங்க இன்னும் நாக்கு. உள்ள வரான் பார்த்தேன். ஏய் இங்க இன்னும் நாக்கு உள்ள இன்னும் தருக்கான். இன்னும் 2 பேர் உள்ள இன்னும் தருக்கான். ஜாகிரதை. ஏய் இங்க ஒருத்தன் இருக்கான்டா. இங்க நேடு இருந்தா போறான். Marked a location. தள்ளி போ. ஐயோ ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தாங்க. ஸ்மோக்குள்ள. ஏய் இதோ இங்க முன்னாடி. தோ முடிஞ்சது போ. அடிச்சிட்டாங்க. சூப்பர். Victory belongs to us. Victory belongs to us.